ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு கிபீஸ் கேமிங். நான் உங்கள் கிருஷ்ணா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்குபேட்டருக்கு வாங்குறதுல ஒர்த்தான்னு பார்க்க போகிறோம். நான் சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் இந்த உங்கள் கிட்ட கலெக்ஷனில் ஏதாச்சும் ஒரு ஏகே ஸ்கின்னு இருந்துச்சுன்னா கூட இந்த ஏகே எதுவுமே வாங்காதீங்க. இந்த ஏகேயில் இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா ரெட் கலர் மட்டும்தான் நல்ல ஏகே, வேறு எந்த இது ஏகேவுமே நல்லா இருக்காது. அப்போது நீங்கள் கேட்பீங்க, அப்போ ஏன்டா நீ வந்து இந்த லாஸ்ட் ஏகே வாங்க போகிற அப்படின்னு கேட்பீங்க. அது பார்த்தீங்கன்னா என்னோடய கலெக்ஷன் அதிகமாக்கிறதுக்கு தான். உங்களுக்கும் கலெக்ஷன் அதிகமாக்கணும்னா வச்சுக்கோங்க, வாங்கிக்கோங்க கைஸ். அது ஏன்னா இப்போது கலெக்ஷன் அதிகமாக இருந்தால் தான் கொஞ்சம் நான் அக்கௌண்ட் விற்கிற மாதிரி சூழ்நிலை இருந்துச்சுன்னா கொஞ்சமாச்சும் இன்னும் கொஞ்சம் ரேட் அதிகமாக போகும் அந்த ஏகேலாம் இருக்கும்போது பார்த்து. ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாச்சும் திங்கிங் தாட் இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சத்தியமாக வாங்குறதே ஒருத்தர் கிடையாது. அந்த ஓசியில் கொடுத்த டபுள் டேமேஜ் ஏகேவே செம்மையாக இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு ஏகே விட அந்த ரெட் கலர் ஏகே தான் கெத்து. ஏன்டா அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஏகே வந்து ஏற்கனவே ஓசியில் கொடுத்துட்டாங்க, அதையே போடா அப்படின்னு கேட்பீங்க. அது வந்து அந்த விண்டர்லேண்ட் ஏகேலாம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, ஒரு நாட்டு க்ரோஸா MP40 M10 எல்லாத்துக்கும் பர்மனெண்ட் கொடுத்தாங்கல்ல. அப்போது அந்த ஏகே விண்டர்லேண்ட் ஏகேவோட சேம் பவர் தான் இந்த இன்குபேட்டர் ஃபஸ்ட்டு ஏகே. நீங்கள் இந்த இன்குபேட்டர் ஃபஸ்ட்டு ஏகே வாங்குறதுக்கு இது வாங்கினீங்கன்னா கொஞ்சம் கெத்தாக இருக்கும். அதுக்கு நீங்கள் அந்த ஏகேவே வாங்கிடலாம். இதோட சேம் பவர் தான் அது. அப்போ நான் வந்து என்ன யோசனைனா, டைமண்ட் வச்சு இன்குபேட்டரில் அந்த ரெட் கலர் ஏகே எடுக்கலாம் தான் பார்த்தேன். ஆனால் எனக்கு ஒரு தாட் வந்துச்சு, இந்த மாதிரி இப்போது போன ரீஜனல் பேட்டிலில் கொடுத்தாங்க இல்லை இந்த ஏகே வந்து 30 டேஸ்க்கு, அது முடிஞ்சு கொஞ்ச நாள்லேயே வந்து இது வந்து இன்குபேட்டர் மாதிரி விட்டாங்க. அப்போது இந்த ரீஜனல் பேட்டில் ஸ்கேர் தானே கொடுக்குறாங்க. அப்போது அந்த இன்குபேட்டரில் இன்னும் இந்த ரீஜனல் பேட்டில் முடிஞ்சு ஸ்கேர் வரலாம். அந்த மாதிரி வரும்போது வாங்கலாம் தான் நான் டைமண்ட் வேஸ்ட் பண்ணாமல் வச்சுருக்கேன். அந்த ஸ்கேருக்கு ஸ்பெண்ட் பண்ணான்னு. ஸ்கேருக்கு என்கிட்ட நல்ல ஸ்கின்னே இல்லை, ஓசியில் கொடுத்த ஸ்கின் தான் இருக்குது. அதனால் நான் அப்போது இன்னும் இந்த ரீஜனல் பேட்டரி முடிஞ்சு கொஞ்ச நாளில் ஸ்கேர் விடும்போது அதை நான் எடுத்துக்கலாம்ல இந்த டைமண்ட் வச்சுருந்தா. ஸோ அதனால் நான் வந்து இதை ஏற்கனவே கலெக்ஷன் அதிகமாகணுன்ட்டு லாஸ்ட் வீக் தான் எடுத்தேன். அப்போனா நான் டைமண்ட் டாப் பண்ணுறேன்டா. என்ன பண்ணுறதுனா, இந்த பென்டா ஈவெண்ட் கூட நீங்கள் போய் பண்ணலாம். 600 டைமண்டில் க்ளோவால் ஸ்கின் எடுத்துடலாம். இந்த க்ளோவால் ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குது. லூட் பாக்ஸ் ஸ்கின்னு கூட வெறித்தனமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த லூட் பாக்ஸ் தான் நான் வச்சுருக்கிறதுலே நல்ல லூட் பாக்ஸு, க்ளோவால் ஸ்கின் கூட. இது வரையும் விட்ட க்ளோவாலில் எனக்கு பிடிச்சிருக்கிறது இது ஒன்று தான், தரமாக இருக்கும். அப்படி நீங்கள் டைமண்ட் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கு கூட போய் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை, நான் டைமண்ட்லாம் இதெல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டேன்டா, க்ளோவால் ஸ்கின் இருக்குன்னு சொன்னீங்கன்னா மிஸ்ட்ரி ஷாப் போயிடுவாங்க இன்னும் கொஞ்ச நாள், அது கூட நீங்கள் ஸ்பின் பண்ணலாம். ஸோ இப்போ நான் சொன்னதுலேருந்து உங்களுக்கு இந்த இன்குபேட்டர் ஏகே வாங்கலாமா நம்மளோட ஒரு தாட் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். பாய் காய்ஸ்.